உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ ஆனாகி 1 வாரம் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு எல்லா வித்தையும் இறக்கிட்டேன். அப்பயும் உனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. இந்த ஆள் கடைசி ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் ஆகலை. சரி, கிராஃபிக்ஸ் கார்டு கூட மாற்றிடு. இப்பெல்லாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் உனக்குன்னு ஸ்பெஷலாக ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இந்த வாரம் இரு ஆரம்பிக்கலாமா? உனக்குன்னே ஸ்பெஷலாக இப்படி பண்ணுவேன்னு தெரிஞ்சு ஆயுத பூஜைக்கு வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கா? இப்போ நீ ஆனாகிற கடைசி மிரட்டல். ஆனாவதுனா இதே அருவாளையை உன்னை வெட்டி அதை வீடியோ போட்டால் நான் யூடியூப்பில் காசு சம்பாதிக்கிறேன். ஓகேவா? ரெடியா? இல்லைன்னு வை. ஆனாவில்னு வை. எடிட்டிங் வேணும், ஒரு மயிறு வேணும். போடான்னு ரெடியா? ஆனாயிடு. அவ்வளோதான் சொல்லுவேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. பர்றா மூசு வேற ஆனாவது. பர்றா ஒத்த